ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம ஸ்டோரியை பார்க்கலாம். ஒரு ஊரில் ராமுவும் கீதாவும் அண்ணன் தங்கச்சியாக படிச்சுட்டு இருந்தாங்க. அண்ணா, இன்னைக்கு என்ன பண்ணீங்க? நானும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்டா, நீ முடிச்சியா அப்படின்னு கேட்டான். பதிலுக்கு அவளும், நான் முடிச்சிட்டேன்னா, நீங்கள் முடிக்கலையான்னு கேட்டான். இல்லை, நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோம், அதை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா. அண்ணா, என்ன பிளான்னா வச்சுருக்கீங்க? என்ன ரகசியம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாவ கேட்டுட்டு. இல்லை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருந்தான். போயிட்டு அப்புறம் அவன் நண்பனுக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணி, ஹலோ நண்பா, எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்டுட்டு, அப்புறம் நாங்கள் இன்றைக்கி காட்டுக்கு போகிறோம், இல்லைண்ணா வேணுண்ணா அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை, நாங்கள் கண்டிப்பாக போயே ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் வேணுண்ணா. இல்லை, நீ அம்மாக்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளின்னு யோசிக்கலாம். யோசிச்சுட்டு நாங்கள் இன்றைக்கி பானிபூரி சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிவிடு அப்படின்னு அவன் சொல்கிறான். சொல்லிட்டு அவனே தங்கச்சி வேண்டானு சொல்கிறான். ஆனால் உனக்கு ஒரு பானிபூரி வாங்கி தரேன்னு சொன்ன உடனே அவளும் ஓகேன்னு சொல்லி, எங்க இந்த ராமு பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? என்னமோ பண்ணுறான் அவன் வேலையை உண்டுன்னு இருக்கான். ஏங்க அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றிக்கிட்டே இருக்கான், எனி டைம் படிக்கவே மாட்டிருக்கான் ஒழுங்கா அப்படின்னு அவன் சொல்கிறான். சரிம்மா, அவனை பார்க்கும். அம்மா இன்னைக்கு ராமு இங்கே பானிபூரி கடைக்கு சாப்பிட போகிறேம்மா. ஐயோ, அவன் பானிபூரியில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லு. இல்லைம்மா, அவன் ஃப்ரெண்ட்ஸும் கூட போகிறேண்ணா. ஐயோ, என்னடா இது, தனியாக வந்து மாட்டிக்கிட்டேன், ஒரே பயமாக இருக்கேன். நான் தான் சுடாலி பேய் வந்திருக்கேன், ஒன்றும் முழுங்காமல் விட மாட்டேன். ஐயம்மா, என்னை காப்பாற்றுங்க, எனக்கு பயமா இருக்கே. இந்த பேய்கிட்ட இருந்து யாரும் என்ன காப்பாற்றுவான்னு தெரியலையே. கடவுளே, என்ன வேற இது முழுங்கிடுச்சு, கூட்டிட்டு போயிடுச்சு, என்ன பண்ண தெரியலையேன்னு தவிக்கிறான் சுடாலி பேய். நிஷாவும் ராமும் ரொம்ப உயிர் நண்பர்கள். காட்டுக்கு ராம தேடி நிஷா போயிட்டு இருக்கா. அப்போதான் ஏஞ்சல் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போதான் பிரின்சஸ் ஏஞ்சல் அவங்க பேர் வராங்க. வந்து என் நண்பனை பேய் பிடிச்சிடுச்சு, நீங்கள் தான் அவனை காப்பாற்றணும்னு சொல்கிறேன். நான் தான் பிரின்சஸ் ஏஞ்சல், இந்த மந்திரக்கோலை வச்சுக்கோ, இது உனக்கு ஆபத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் சொல்லிட்டு மறைஞ்சு போகிறாங்க. அந்த மந்திரக்கோலை எடுத்துக்கிட்டு நிஷாவும் காட்டுக்கு சுடுகாட்டுக்கு போகிறான். ஓ சுடாலி சுடாலி அப்படின்னு அந்த பேய் சுற்றிக்கிட்டே இருக்கு. அப்போ தான் தெரிஞ்சது நிஷா வந்தான். என்னை காப்பாற்றுங்கன்னு ராமலர்றான். பேயிட்டு இருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் நிஷாவும் வந்துட்டா. நிஷா வந்து உடனே இந்த பேயை பார்த்து, நீ என் நண்பனையே பிடிச்சிட்டியா? உடனே இந்த மந்திரக்கோள் வச்சு என்ன பண்ணுறேன் பாருன்னு சூமந்தரக்கான்னு சொல்கிறேன். சொன்னோடனே பேய் ஒரு பேய்க்குருவியாக மாறி மறைஞ்சு போகுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கடைசியாக நிஷா ராமுவும் காப்பாற்றிட்டா.